Hello everyone, welcome to Mommy's class. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் 3 sounds of CH. நாம இங்கிலீஷ் ஃபோனிக்ஸ்ல CH ஒரு டயக்ராஃபா பார்த்திருக்கோங்க. அதாவது CH யும் சேர்த்து நம்ம எப்படி ரீட் பண்ணுவோம்னா ch சவுண்ட்ல ரீட் பண்ணுவோம். அதாவது C ஓட சவுண்ட் நமக்கு இங்க என்னவா இருக்குன்னா k and H ஓட சவுண்ட் நமக்கு h. ஆனா இந்த CH யும் சேர்த்து ரீட் பண்ணும்போது ஒரு டிஃபரண்ட் சவுண்ட்ல ரீட் பண்றோம். அதுதான் டயக்ராஃப். ஸோ இந்த 2 லெட்டர்ஸை சேர்த்து ஒரே சவுண்டா நம்ம ரீட் பண்றது. அதுதான் டயக்ராஃப்னு சொல்லுவோம். ஸோ அந்த சவுண்ட் என்னன்னா ch. ஸோ சிஹெச்னாலே நம்ம ch சவுண்ட் படிச்சிருப்போம். அண்ட் இங்கே நமக்கு 3 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்குது. அந்த ch இல்லாமல் மீதி உள்ள அந்த 2 சவுண்ட்ஸ் என்னென்னா ஒன் இஸ் க அண்ட் ஒன் இஸ் ஷ். ஸோ இந்த மாதிரி 3 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸில் நம்ம சிஹெச் ரீட் பண்ண குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அண்ட் இந்த சவுண்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஸோ சிஹெச் வரும்போது எந்த சவுண்டு யூஸ் பண்ணி நீ ரீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட்டு சிஹெச் சவுண்ட் எப்படி நம்ம ரீட் பண்ணணும்னா ch ஏர் சேர். ஸோ ch சவுண்டில் ரீட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு க. ஸோ க சவுண்ட் வரும்போது ட ஏ க டெக். க சவுண்டில் ரீட் பண்ணுறோம் டெக். நெக்ஸ்ட்டு இஷ். ஸோ நமக்கு இங்கே இஷ்ங்கிறது ஒரு டயக்ராஃப், எஸ்ஹெச் டயக்ராஃப் பார்த்துருப்போம். ஸோ அந்த இஷ் டயக்ராஃபை நம்ம இங்கே சிஹெச் பிளேஸில் யூஸ் பண்ணுறோம் ஷெஃப். ஸோ சம் பிளேசஸில் நம்ம இந்த சவுண்டை ரீட் பண்ணி வேர்ட்ஸை ரீட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி இப்போ டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸில் என்னென்ன வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து ch சவுண்டில் என்னென்ன வேர்ட்ஸ் இருக்குது பாருங்கள். சில்ட்ரன், சாப், பெஞ்ச். ஸோ சம் பிளேசஸ் நமக்கு ch பிகினிங்கில் மட்டும் இல்லாமல் எண்டிங்லேயும் இருக்கும். பெஞ்ச், ரிச், சர்ச், விச், சேஞ்ச். இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாமே நம்ம ch சவுண்டில் ரீட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு க சவுண்டில் பார்க்கும்போது என்ன மாதிரி இருக்குன்னா கெமிக்கல், காட், ஸ்டொமக், கேரக்டர், டெக், குரோம், கிரைஸ்ட். ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸ்லலாம் நமக்கு பிகினிங்லேயும் அண்ட் எண்டிங்லேயுமே இந்த சவுண்ட்ஸை யூஸ் பண்ணி வேர்ட்ஸ் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு இஷ் சவுண்டுக்கு என்னென்ன வேர்ட்ஸ்னால் ஷாலட், ஷாம்பெயின், ஷான்லியர், மெஷின், ப்ரௌஷர், பேராஷூட், ஷிகாகோ. ஸோ இந்த மாதிரி பிளேஸ்லலாம் நம்ம எந்த சவுண்டில் ரீட் பண்ணுறோன்னா ஷ் சவுண்டில் ரீட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த மாதிரி சவுண்ட்ஸ் 3 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் ஆஃப் சிஹெச்க்கு பர்டிகுலர் ரூல்ஸ்ன்னு எதுவுமே கிடையாதுங்க. ஸோ இங்கிலீஷ் லாங்குவேஜில் ரூல்ஸ் இருந்தாலும் அதில் நமக்கு எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும். சம் பிளேசஸில் நமக்கு ரூல்ஸே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளே தான் குழந்தைங்களுக்கு எந்த வேர்ட்ஸை எப்படி ரீட் பண்ணணுங்கிறத நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு ch ஆப். ஸோ நமக்கு இங்கே ch ஆப்னு இருக்குது. ஆனால் அதே மாதிரி CHO சவுண்டில் தான் இருக்குது. ch ஆ சவுண்டில் தான் இருக்குது. ஆனால் இந்த பிளேஸில் க சவுண்டு யூஸ் பண்ணுறோம், இங்கே ch சவுண்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் எதுவும் நமக்கு ரூல்ஸ்ன்னு தனியாக கிடையாது. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் நாமளே எடுத்து இந்த சவுண்டில் இந்த வேர்ட்ஸை ரீட் பண்ணணும். இப்போ இஷ் சவுண்டில் சம் வேர்ட்ஸ் தான் நமக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி செலக்டடான வேர்ட்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் இந்த சவுண்டில் ரீட் பண்ணணுங்கிறத சொல்லி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ நீங்களும் இந்த டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் ஆஃப் சிஹெச்சை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.